டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் அக்ரிகிங் டிராக்டர், ட்ரெய்லர், 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அக்ரிகிங் டிராக்டர், ட்ரெய்லர், 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி அக்ரிகிங் டிராக்டருங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஹெச்பி 50 ஹெச்பி வந்து வருங்க. பிடிஓ ஹெச்பி 48 ஹெச்பி வந்து வருங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக்குங்க மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 900 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி விவசாய பயன்பாட்டுக்கு வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி கூடவே ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. சேலன் டைப் ட்ரெய்லருங்க. கட் டைப்பில் வர ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு 9 கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துட்றாங்க. மற்றும் ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துட்றாங்க. டிராக்டர், ட்ரெய்லர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து 10,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 10,50,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டியுடைய மைலேஜ் வந்து 1 மணி நேரத்துக்கு 3.4 லிட்டர் வந்து போகிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் கூட்டாத்துப்பட்டி கிராமம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அக்ரிகிங்கில் 50 ஹெச்பியில் வண்டி, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ட்ரெய்லர் மற்றும் ரொட்டவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.